ஹை ஸ்டூடெண்ட்ஸ், என் பேர் பிரசன்னா. ஸோ நான் தான் உங்களுக்கு வந்து ஃபுல் கோர்ஸ் ஹேண்டில் பண்ண போகிறேன். நான் வந்து மேத்தமேட்டிக்ஸ் ஹேண்டில் பண்ண போகிறேன். ஓகேவா? ஓகே. ஸோ நான் வந்து லாஸ்ட் 4 to 5 இயர்ஸாக வந்து 11th and 12th ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன் மேத்தமேட்டிக்ஸ். அண்ட் ஆல்சோ நான் வந்து ஜேஇ எக்ஸாமுக்கும் பசங்களை லாஸ்ட் 4 to 5 இயர்ஸாக ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் தான் உங்களுக்கு ஃபுல் கோர்ஸ் ஹேண்டில் பண்ண போகிறேன். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கிளாஸ் 12 மேத்தமெட்டிக்ஸோட ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் மேட்ரிசஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ். ஓகேவா? ஸோ நம்ம இந்த சாப்டர் நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம ஜேஇஇ சிலபஸில் மேட்ரிசஸ் அப்படின்னு ஒரு யூனிட் இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த சிலபஸும் இந்த சிலபஸும் மோர் ஆர் லெஸ் சேம் தான். ஸோ இப்போ நம்ம 12th ஸ்டாண்டர்டில் இருக்க இந்த சாப்டர் நம்ம ஃபுல் தரவாயிட்டோம் அப்படின்னா, நம்ம ஜேஇயில் ஒரு சாப்டர் படித்த மாதிரி, மேட்ரிசஸ்ன்ற சாப்டர் படித்த மாதிரி. ஓகேவா? ஓகே. ஸோ அப்போ நம்ம எப்படி வந்து நம்ம கொண்டு போக போகிறோம் அந்த கோர்ஸை அப்படின்னா, ஸோ ஸ்டெப் 1 பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் புக்கில் இருக்க எல்லா எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ், எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸையும் முதல்ல ஃபுல்லாக சால்வ் பண்ணணும். ஓகேவா? முதல்ல தியரி, எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ், எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸ், இதுதான் ஸ்டெப் 1. இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு கான்செப்ட் எல்லாமே ரொம்ப நல்லா புரிஞ்சிடும். ஓகேவா? நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக உடனே ப்ராப்ளம் போட மாட்டோம். ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா, அந்த டாபிக் வந்து எதனால் படிக்கணும், அந்த டாபிக் எப்படி உருவாச்சு, அதுக்கு ஜாமெட்ரிக்கெலாம் என்ன மீனிங்கு, அது படிக்கிறதுனால என்ன யூஸு, இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ ஸ்டெப் 1 பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் புக்கில் இருக்க ஃபுல் சிலபஸ். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் போர்டில் இருக்க கவர் ஆகிடும். உங்கள் போர்டு எக்ஸாமுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. ஸோ அப்போது 95% நீங்கள் பார்த்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா I'll assure that you will get more than 95% in board exam mathematics. Step 2 என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்கள் புக் பேக்கில் இருக்க MCQ, அதாவது உங்கள் சாப்டர் முடிஞ்ச பிறகு இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு 25 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை ஃபுல்லாக சால்வ் பண்ணுவோம். இப்போ ஸ்டெப் 3 என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜேஇஇயோட ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின், அதாவது மேட்ரிசஸ்ன்ற சாப்டரில் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸ், லாஸ்ட் 42 இயர்ஸ் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாக நம்ம சால்வ் பண்ணுவோம், நம்ம பார்த்த சாப்டரில் இருந்து. ஸ்டெப் 4 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் செட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸ்டெப் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் சீரீஸ். ஓகேவா? நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டெஸ்ட் சீரீஸ் எழுதலாம் ஆப்பில். அப்போ உங்களோட லெவல் உங்களுக்கு தெரியும், நல்லா நம்ம லெவல் படிச்சிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ அப்போ எல்லா சாப்டருக்குமே நம்ம இந்த 5 ஸ்டெப் தான் ப்ராசஸ் பண்ணுவோம். இன்னொரு சொல்லிட்டா, ஸ்டெப் 1 வந்து உங்கள் புக் பேக்கில் உங்கள் புக்கில் இருக்க கண்டென்ட்டு, எல்லா எக்ஸாம்பிள் ப்ராப்ளம்ஸ், எல்லா எக்ஸசைஸ் ப்ராப்ளம்ஸ். ஸ்டெப் 2 வந்து புக் பேக் MCQ. ஸ்டெப் 3 வந்து ஜேஇஇ, அதாவது ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனுடைய ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸ் இந்த சாப்டரில் இருந்து. ஸ்டெப் 4 வந்து ப்ராக்டிஸ் செட்ஸ். ஸ்டெப் 5 வந்து டெஸ்ட் சீரீஸ். ஓகேவா? ஸோ அப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் மேட்ரிசஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ். அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் மேட்ரிசஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ். இந்த வீடியோ நம்ம இந்த யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, முதல் 5 வீடியோ வந்து ஒன்லி இன்ட்ரோடக்ஷன் தான் நான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? நம்ம ப்ராப்ளம்ஸ்லாம் வேணால் போட்டுடலாம், அதை நம்ம அச்சு தள்ளிடலாம் ப்ராப்ளம்ஸ்லாம். பட் மேட்ரிசஸ்னால் என்னது, மேட்ரிசஸ் எதுக்காக படிக்கணும், இந்த ஜாமெட்ரிக்கலாக மேட்ரிக்ஸ்க்கு எதனா மீனிங் இருக்கா, இந்த டிட்டர்மினன்ட்னா என்ன சார், அப்படின்னா எதுக்கு நம்ம அதை டிட்டர்மினன்ட் போட்டு கண்டுபிடிக்கிறோம், அதனால் என்ன யூஸு, இந்த இன்வர்ஸ் ஆஃப் அ மேட்ரிக்ஸ் தான் என்னது, அதனால் என்ன யூஸ், அதுக்கு அதை கண்டுபிடித்தால் என்ன ஆக போகுது, இந்த ரேங்க் ஆஃப் அ மேட்ரிக்ஸ்னால் என்னது, எல்லாமே நம்ம ஜாமெட்ரிக்கலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ முதல் 5 வீடியோஸ் வந்து இன்ட்ரோடக்ஷன் டு திஸ் யூனிட்டு. 6th வீடியோக்கு அப்புறமா நம்ம ப்ராப்ளம்ஸ் போடுவோம். ஓகேவா? ஓகே. ஸோ அப்போ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரோடக்ஷன் டு வெக்டார்ஸ். என்ன சார் மேட்ரிஸ் இந்த யூனிட் வந்து மேட்ரிசஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ் சொன்னீங்க. இப்போ நீங்கள் என்னன்னா இந்த வீடியோ வந்து இன்ட்ரோடக்ஷன் டு வெக்டார்ஸ்ன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த மேட்ரிசஸுக்கும் வெக்டார்ஸுக்கும் எதனா கனெக்ஷன் இருக்கா, அதை தான் இந்த வீடியோ பார்க்கணும். ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு வெக்டார்ஸ்னால் என்னதுன்னு புரிஞ்சால் மட்டும்தான் உங்களால் மேட்ரிசஸ்னால் என்னன்னு புரிய வரும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து வெக்டார்ஸ்னால் என்னதுன்றதை ஃபுல்லாக பார்த்துருவோம். அடுத்த வீடியோவில் இன்ட்ரோடக்ஷன் டு மேட்ரிசஸ் நான் கொடுக்கும்போது வெக்டார்ஸ்ன்னு உங்களுக்கு வார்த்தை தெரிஞ்சிருந்து அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ திஸ் வீடியோ மெயின்லி ஃபோக்கஸஸ் ஆன் இன்ட்ரோடக்ஷன் டு வெக்டார்ஸ். ஸோ இன்ட்ரோடக்ஷன் டு வெக்டார்ஸ் அண்ட் மேட்ரிசஸ், மெயின்லி ஃபோக்கஸ் ஆன் இன்ட்ரோடக்ஷன் டு வெக்டார்ஸ். இந்த வெக்டார்ஸ்னா என்ன சார், இந்த வெக்டார்ஸ்ன்ற வார்த்தையை எல்லா இடத்துலையும் கேள்விப்படுறோம் சார். மேத்தமெட்டிக்ஸ்லையும் வெக்டார்ன்ற வார்த்தை வருது, இந்த ஃபிசிக்ஸ்லேயும் வெக்டார்ன்ற வார்த்தை வருது,
இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் கூட வெக்டார்ன்ற வார்த்தை வந்த மாதிரி எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது சார். அப்போ அந்த மூணுத்துக்கும் எதனா ஒரு கனெக்ஷன் இருக்கா? அந்த மூணும் ஒன்று தானா? ஆமாம் தானே? இப்போ அங்கேயும் வெக்டார், இங்கேயும் வெக்டார், எங்கேயும் வெக்டார், அதை பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போ ஒரு ஃபீல்டில் இருக்கவங்க வெக்டார்ஸை ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஒரு ஃபீல்டில் இருக்கவங்க வெக்டார்ஸை ஒரு மாதிரி சொல்லுவாங்க. மோர் ஆர்லெஸ் எல்லாமே ஒரே ஐடியா தான். பட் ஒரு ஃபீல்டில் இருக்கவங்க வெக்டார் வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஓகே. ஸோ அப்புறம் மூணாக கிளாஸிஃபை பண்ணுவோம். ஸோ ஃபிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ், இப்போ ஃபிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் பொறுத்த அவங்க எப்படி டிஃபைன் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம் வெக்டார்ஸை. அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டார்ஸ் அவங்க எப்படி சொல்றாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மேத்தமெட்டிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டார்ஸ்னா என்ன சொல்றாங்க அப்படின்றத ஒன்று கிளாஸிஃபை பண்ணுவோம். ஓகேவா? ஓகே. இப்போ ஃபிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டார்னா என்ன சார்? அப்போ ஃபிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டார்னா என்னது அப்படின்னு டிஃபைன் பண்ணுவோமா? ஸோ அப்போ வந்து முதல்ல ஃபிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் பார்ப்போம். ஓகேவா? ஃபிசிக்ஸ். ஸோ ஃபிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டார்ஸ் தான் என்னது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா some arrow pointing in space. ஓகேவா? some arrow pointing in space. some arrow pointing in space. அது ஒரு arrow சார். அது வந்து ஏதோ ஒரு ஸ்பேஸ்ல பாயிண்ட் பண்ணுது சார். அந்த ஆரோக்கு வாட் டிஃபைன்ஸ் தட் ஆரோ இஸ், அந்த ஆரோக்கு ஒன்று இருக்கும். என்ன இருக்கும் அப்படின்னா மேக்னிடியூட் இருக்கும். பாருங்க, மேக்னிடியூட் இருக்கும், அப்புறம் டைரக்ஷன் இருக்கும். அந்த ஆரோக்கு மேக்னிடியூட் இருக்கும், அப்புறம் டைரக்ஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார். பாருங்க, எல்லாமே வெக்டார் தான். ஸோ வெக்டார்ஸ் ஆர் ஆரோஸ் பாயிண்டிங் இன் ஸ்பேஸ். அந்த ஆரோக்கு ரெண்டு இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா மேக்னிடியூட் இருக்கு, டைரக்ஷன் இருக்கு. அது என்ன சார் மேக்னிடியூடு? ஒன்றும் கிடையாது, லென்த். ஓகேவா? என்னது? லென்த். LENGTH. இந்த லென்த் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் மேக்னிடியூடு, இது டைரக்ஷன். சம் ஆரோஸ் பாயிண்டிங் இன் ஸ்பேஸ். அந்த ஆரோக்கு ரெண்டு இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா மேக்னிடியூட் இருக்கு, டைரக்ஷன் இருக்கு. ஓகே. இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா டெய்ல் அப்படின்னு சொல்லுவோம். டெய்ல்னு சொல்லுவோம். இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா டிப் அப்படின்னு சொல்லுவோம். டிப் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே. ஸோ இப்போ ஃபிசிக்ஸில் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டாரை டிஃபைன் பண்ணுறாங்க. அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டார்னா என்ன சார்? கம்ப்யூட்டர் சயின்ஸில் கூட நான் வந்து வெக்டார்ன்ற வார்த்தை கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. ஸோ இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் பார்ப்போமா? கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஸோ அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா வெக்டார்ஸ் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா சம் ஆர்டர்டு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ். பாருங்க, சம் ஆர்டர்டு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ். ஆர்டர்டு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ். ஒரு டேட்டாவை லிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க வெக்டார் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு டேட்டாவை லிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க வெக்டார் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் 4 apples 100 rupees, 3 oranges 50 rupees. இந்த மாதிரி ஒரு டேட்டாவை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெக்டாரை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் வெக்டார்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சம் ஆர்டர்டு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ். சம் ஆர்டர்டு லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸ். ஓகேவா? ஓகே. இப்போ ஃபிசிக்ஸில் வந்து சம் ஆரோஸ் பாயிண்டிங் இன் ஸ்பேஸ். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஜாமெட்ரியாக பார்க்காம சம் லிஸ்ட் ஆஃப் நம்பர்ஸாக பார்ப்பாங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ். ஓகே. இப்போ மேத்தமெட்டிக்ஸில் வெக்டார்னா என்னது சார்? நம்ம மேத்தமெட்டிக்ஸ் இல்லையா, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஃபிசிக்ஸில் சொல்கிறதையும் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் சொல்கிறதையும் ஜென்ரலைஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஜென்ரலைஸ் பண்ண போகிறோம். இங்கேயும் ஆரோ பாயிண்டிங் இன் ஸ்பேஸ் தான், வெக்டார்ஸ் ஆர் ஆரோ பாயிண்டிங் இன் ஸ்பேஸ் தான். அந்த ஆரோ கோஆர்டினேட் சிஸ்டம் உள்ள இருக்கா மாதிரி திங்க் பண்ணிக்கோங்க. அந்த ஆரோ கோஆர்டினேட் சிஸ்டம் உள்ள இருக்கா மாதிரி திங்க் பண்ணிக்கோங்க. அது என்ன சார் கோஆர்டினேட் சிஸ்டம்? ஒன்றும் கிடையாது. 2 டைமென்ஷனோ 3 டைமென்ஷனோ 4 டைமென்ஷனோ அந்த ஆரோ அதுக்குள்ள இருக்க மாதிரி திங்க் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான கண்டிஷன் என்னது அப்படின்னா அந்த ஆரோவோட டெய்ல் எப்பயுமே எங்க இருக்கணும் அப்படின்னா ஆரிஜின்ல தான் இருக்கணும். அந்த ஆரோவோட டெய்ல் எப்பயுமே எங்க இருக்கணும்? ஆரிஜின்ல தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ இது ஒரு வெக்டார். இப்போ பாருங்க,
இது ஒரு வெக்டார். ஓகேவா? அப்போ இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார். எவ்ரி பாயிண்ட் நீங்க என்ன பார்க்கலாம்? வெக்டாரா பார்க்கலாம். இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார். ஓகேவா? ஸோ அப்போ பிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்க்கும் மேத்தமேட்டிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, பிசிக்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வெக்டார் கேன் சிட் எனிவேர் இன் த ஸ்பேஸ். தேர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தட் டெய்ல் ஹேஸ் டு பி இன் த ஆரிஜின். டெய்ல் வந்து ஆரிஜின்ல தான் இருக்கணும் அப்படின்றது என்ன கிடையாது, பிசிக்ஸ்ல கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், this is a vector in physics but this is not a vector in maths. ஏன்னா என்னோட டெய்ல் எங்க இல்ல, ஆரிஜின்ல இல்ல. என்னோட டெய்ல் வந்து ஆரிஜின்ல இல்ல. ஸோ வெக்டார்ஸ் டிஃபைன் பண்ணிடுவோமா? ஸோ வெக்டார்ஸ் ஆர் ஆரோஸ் பாயிண்டிங் இன் ஸ்பேஸ் இன்சைட் த கோஆர்டினேட் சிஸ்டம் அண்ட் டெய்ல் ஹேஸ் டு பி இன் த ஆரிஜின். அவ்வளோதான், இதுதான் வந்து வெக்டார். ஓகேவா? ஸோ இது ஒரு வெக்டார். வேற என்னென்ன வெக்டார்? தேர் ஆர் இன்ஃபைனைட்லி மெனி வெக்டார்ஸ். தேர் ஆர் இன்ஃபைனைட்லி மெனி வெக்டார்ஸ். பாருங்க, இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார், இது ஒரு வெக்டார். எல்லாமே நான் வெக்டார் நான் சொன்னேன் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்பயுமே எங்க இருக்கணும், ஆரிஜின்ல தான் இருக்கணும். என்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்பயுமே ஆரிஜின்ல தான் இருக்கணும். ஓகேவா? ஓகே. ஸோ அப்போ இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, வெக்டார்னா என்னது மேத்தமேட்டிக்ஸ்ல அப்படின்றது டிஃபைன் பண்ணியாச்சு. ஓகே. இந்த வெக்டார்ஸை எப்படி சார் நான் மேத்தமெட்டிக்கலா ரெப்ரசன்ட் பண்ணுறது? இந்த வெக்டாரை நான் எப்படி மேத்தமெட்டிக்கலா ரெப்ரசன்ட் பண்ணுறது? பாருங்களேன், இப்போ இந்த வெக்டாரை நான் எப்படி மேத்தமெட்டிக்கலா ரெப்ரசன்ட் பண்ணுறது? இந்த வெக்டாரை நான் எப்படி மேத்தமெட்டிக்கலா ரெப்ரசன்ட் பண்ணுறது? இந்த வெக்டாரை நான் எப்படி மேத்தமெட்டிக்கலா ரெப்ரசன்ட் பண்ணுறது? அதாவது மேத்தமெட்டிக்கலா எப்படி இந்த வெக்டாரை எழுதுறது அப்படின்றத பார்க்க போறோம். ஓகேவா? அது எப்படி எழுதலாம் அப்படின்னா, கோஆர்டினேட்ஸ் வச்சு எழுதலாம். எப்படி எழுதலாம்? கோஆர்டினேட்ஸ் வச்சு எழுதலாம். எப்படி எழுதலாம்? கோஆர்டினேட்ஸ். ஓகேவா? ஸோ கோஆர்டினேட்ஸை வச்சு மேத்தமெட்டிக்கலா எழுதலாம் ஒரு வெக்டாரை. அது என்ன சார் கோஆர்டினேட்ஸ்? புரியல சார். பார்த்துருவோமா கோஆர்டினேட்ஸ் தான் என்னது அப்படின்னு? ஓகே. ஸோ கோஆர்டினேட்ஸ் ஆஃப் a vector is a pair of numbers. It's a pair of numbers. Let us say it is x, y. Coordinates of the vector is a pair of number x, y. That basically gives instruction for how to get from tail of the vector to tip of the vector. ஒன்றும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்களேன், இங்கே ஒரு வெக்டாரை போடுவோம். இப்போ இவன் ஒரு வெக்டாரா, இப்போ இந்த வெக்டாரை நான் எப்படி மேத்தமெட்டிக்கலா எழுதுறது அப்படின்றத இப்போ நம்ம டிஸ்கஷன். பாருங்க, இதை நம்ம கோஆர்டினேட்ஸ் வச்சு எழுதலாம். கோஆர்டினேட்ஸ் என்னது அப்படின்னா, that basically gives instruction for how to get from tail of the vector to tip of the vector. டெய்ல இருந்து டிப்புக்கு எப்படி போகணும் அப்படின்றத கோஆர்டினேட்ஸ் சொல்லணும். இப்போ திருப்பி படிக்கலாமா? Coordinates of the vector is a pair of numbers that basically gives instruction for how to get from tail to tip of the vector. ஓகேவா? ஓகே. The first number tells you how far you have to walk along the x-axis. The first number என்ன சொல்லும் அப்படின்னா, how far you have to walk along x-axis from the origin. The first number tells you how far you have to walk along x-axis from the origin. இது முக்கியம். From the origin. ஆரிஜின்ல இருந்து எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்பர் சொல்லும். ஓகேவா? அந்த நம்பர் பாசிட்டிவா இருந்தது அப்படின்னா ரைட்ல போனோம், நெகட்டிவா இருந்தது அப்படின்னா லெஃப்ட்ல போனோம். The first number tells you how far you have to walk along the x-axis. alongன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதோடையே along, அதோடையே, அப்போ இந்த லைனோடையே. ஓகேவா? The second number tells you how far you have to walk parallel to y-axis. How far you have to walk parallel to y-axis. முதல்ல xன்ற நம்பர் போயிட்டு அங்க இருந்து parallel to y-axis போகணும். ஓகேவா? இப்போ இந்த வெக்டார் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு நான் இங்க இருக்கேனா, ஸோ அப்போ எக்ஸ்ல எவ்வளோ? 1 2 3. ஸோ அப்போ எக்ஸ்ல 3. ஓகேவா? ஒய்ல எவ்வளோ போனோம்? 1 2. ஸோ அப்போ 3 2. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த வெக்டார் எப்படி ரெப்ரசன்ட் பண்ணலாம் அப்படின்னா 3, 2 சார், இல்லைன்னா 3 2. ஓகேவா? நீ கம்மா ஒன்று சொல்லிக்கலாம், இல்லை
3 2 அப்படின்னும் சொல்லிக்கலாம். ஓகேவா? ஓகே. இப்போ இந்த வெக்டார் எப்படி சொல்லலாம்? இங்க பாத்தீங்க அப்படின்னா ஆரிஜின்ல இருந்து லெஃப்ட் வேர்ட் வந்து இருக்கு. அப்ப லெஃப்ட் வேர்ட்னா நெகட்டிவ். ஸோ அப்போ எக்ஸ் வந்து -1, ஒய் வந்து 1. ஸோ அப்போ இந்த வெக்டார் யாரு? -1 1 -1 1. ஸோ அப்போ நான் எந்த வெக்டாரை நான் டிரா பண்ணாலும் உங்களால அது கரஸ்பாண்டிங் கோஆர்டினேட்ஸை எழுதிடலாம். ஆமா தானே? பாருங்க. ஸோ அப்போ இந்த வெக்டார் யார் எனக்கு? இந்த வெக்டார் யார் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எக்ஸ்ல 3, ஒய்ல கீழே வரேன் அப்போ நெகட்டிவ். ஸோ அப்போ எக்ஸ்ல 3, ஒய்ல வந்து -3 -3. ஓகேவா? ஸோ அப்போ இந்த வெக்டார் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வெக்டார் யாரு? ஸோ இந்த வெக்டார் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ல ஆரிஜின்ல இருந்து 1 2 3 அப்போ 3 யூனிட்ஸ் வந்திருக்கேன். அப்போ எக்ஸ் வந்து -3. ஒய் பார்த்தீங்கன்னா டவுன்வர்ட் மோஷன். இப்போ யாரு இது? -3, -3, -3. ஓகேவா? இப்போ இந்த வெக்டார் எங்க இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். 0 4 எங்க இருக்கும்? எக்ஸ்ல 0, ஒய்ல 4. ஓகேவா? அப்படியே ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்றீங்க. ஏன்னா அது வெக்டார்ல. ஓகே. ஸோ இப்போ இந்த வெக்டார் எங்க இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். 2 5. ஸோ அப்போ எக்ஸ்ல 2, ஒய்ல 5. ஸோ அப்போ இங்க வச்சாச்சு. அங்கேருந்து அப்படியே ஒரு கோடு. இவன் தான் யார் எனக்கு? 2 5 வெக்டார். 2 5. ஓகேவா? ஸோ அப்போ நான் எந்த வெக்டாரை கொடுத்தாலும் உங்களால் என்ன பண்ண முடியும்? அதை வரைய முடியும். ஓகே. இப்போ நீங்க கேட்கலாம், ஏன் சார் இந்த 2 5 நீங்க ஏன் சார் இப்படி போட மாட்டீங்க? இப்படி ஏன் சார் போட மாட்டீங்க? ஏன் இப்படி போடுறீங்க? டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்காக. எப்பயுமே நம்ம ஒரு பாயிண்ட் ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி போடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், 2 5 என்ன பண்ணுவோம்? எக்ஸ்ல 2, ஒய்ல 5. இங்க பாயிண்ட் வச்சு 2 5 இப்படி போட்டுருவோம். ஓகேவா? பட் இது வெக்டார்ன்றதுனால 2 5 என்ன பண்ண போறேன்? இப்படி போட போறேன். ஸோ அப்போ 2 5 இப்படி போட்டேன் அப்படின்னா நீங்க என்ன திங்க் பண்ணணும்? அது வந்து ஒரு வெக்டாரு, அது 2 டைமென்ஷன் வெக்டாரு. அப்ப 2 5ன்ற வெக்டார் பாயிண்ட்டை பிளாட் பண்ணிட்டு ஆரிஜின்ல இருந்து அந்த லைனுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு என்ன பண்ணணும்? கனெக்ட் பண்ணணும். ஆரிஜின்ல இருந்து அந்த பாயிண்ட்டுக்கு கனெக்ட் பண்ணணும். ஓகேவா? ஓகே. ஸோ அப்போ இப்போ நம்ம வந்து 2 டைமென்ஷன் பற்றி தான் பேசுறோம். ஓகேவா? 2 டைமென்ஷன் பற்றி தான் பேசுறோம். 2 டைமென்ஷன் தான் என்ன பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு. ஓகேவா? 3 டைமென்ஷன் 4 டைமென்ஷன்லாம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? மேக்ஸிமம் 2 டைமென்ஷன்ல புரிஞ்சிடுச்சு அப்படின்னா 3 டைமென்ஷன் 4 டைமென்ஷன்லாம் ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகே. ஸோ இப்போ நெக்ஸ்ட் இது போவோமா? ஸோ இப்போ இந்த நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஒரு வெக்டாரை கோஆர்டினேட்ஸ் மூலமா ரெப்ரசென்ட் பண்ணலாம். ஓகேவா? எப்படி ரெப்ரசென்ட் பண்ணலாம்? எக்ஸ் கமா ஒய் 2 டைமென்ஷனா இருந்தா எக்ஸ் ஒய். ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஒரு வெக்டாரை 3 டைமென்ஷன்ல எப்படி ரெப்ரசென்ட் பண்ணலாம்? ஒரு வெக்டாரை 3 டைமென்ஷன்ல எப்படி ரெப்ரசென்ட் பண்ணலாம்? அப்படின்னா we can represent as a triplet. Triplet x y z where the first number tells you how far you have to move along x-axis, the second number tells you how far you have to move parallel to y-axis, and third number tells you how far you have to move parallel to z-axis. ஓகேவா? parallel to z-axis. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, இந்த வெக்டார் வந்து 1 6 2. பாருங்க, ரெட் வந்து எக்ஸ் ஆக்சிஸ், கிரீன் வந்து ஒய் ஆக்சிஸ், ப்ளூ வந்து இசட் ஆக்சிஸ். ஸோ இப்போ இந்த வெக்டார் ரெப்ரசென்ட் பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ல 1, ஒய்ல 6, இசட்ல 2. பாத்தீங்களா? 1 6 2. Where the first number tells you how far you have to mark along x-axis. So x red வந்து x, so 1 வந்துட்டேன். அப்புறம் second number tells you how far you have to move parallel to y-axis. So இப்போ r number parallel to y-axis வரணும். So இப்போ r க்கு வரேன். அப்புறம் third number tells you how far you have to move parallel to z-axis. z வந்து blue, so 2 யூனிட், so 2 மேல போயிடும். So இப்போ வெக்டாரை we can represent as triplet. அது x, y, z ரெப்ரசென்ட் பண்ணலாம். 3 டைமென்ஷனா இருந்தா. 4 டைமென்ஷனா இருந்தா 4 நம்பர் ரெப்ரசென்ட் பண்ணலாம். 5 இருந்ததுன்னா 5 காலம் ரெப்ரசென்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்போ 3 டைமென்ஷனா இருந்தா we can represent as x, y, z. கமா சொல்ல தேவையில்ல, x, y, z. ஓகேவா? ஓகே.
நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆப்ரேஷன்ஸ் ஆன் வெக்டார்ஸ். இந்த மேத்தமேட்டிக்ஸ்ல நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நம்ம எதனா கண்டுபிடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா இருக்க மாட்டோம். நம்ம எதனா கண்டுபிடிச்சோம்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம், நம்ம அதை வச்சு ப்ளே பண்ணிட்டே இருப்போம். இப்போ என்கிட்ட ஒரு வெக்டார் இருக்கு, இன்னொரு வெக்டார் இருக்கு. அந்த 2 வெக்டாரையும் ஆட் எப்படி பண்ணுறது, அந்த 2 வெக்டாரையும் சப்ராக்ட் எப்படி பண்ணுறது, அந்த ஒரு வெக்டாரை ஸ்கேலார் மல்டிப்ளை எப்படி பண்ணுறது, அதெல்லாம் பார்க்க போறோம் இப்போ. ஓகேவா? ஸோ இப்போதைக்கு நம்ம 2 டைமென்ஷனை பற்றியே பேசுவோம். 3 டைமென்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம். ஓகே. ஸோ இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அடிஷன் ஆஃப் வெக்டார்ஸ். நம்ம பார்க்க போறோம் அடிஷன் ஆஃப் வெக்டார்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இப்போ என்கிட்ட ஒரு வெக்டார் இருக்கு. லெட் அஸ் சே 1 3. ஓகேவா? 1 3. லெட் அஸ் சே another வெக்டார் இருக்கு. நம்ம வந்து என்ன போடுப்போம், 2 - 1 போடுப்போமா? 2 - 1. அப்போ இந்த சம் பாருங்க 3 1 3 2 - 1. இது ரெண்டுமே வெக்டார். இந்த வெக்டாரை பிளாட் பண்ண தெரியும். இதெல்லாம் ஒரு கஷ்டமா சார்? 1,3 இருக்குதா, எக்ஸ்ல 1 ஒய்ல 3. அப்போ இந்த பாயிண்ட் இங்க இருக்கும். இப்போ வெக்டார்ன்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணுவோம். இதுதான் 1 3. அவ்வளவுதான். இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம்னு சொல்றீங்களா? இப்போ அடுத்த வெக்டார் யாரு? 2 - 1. இப்போ 2 - 1 எங்க இருப்பான்? எக்ஸ்ல 2 ஒய்ல -1. இப்போ இங்க இருப்பான். இதை அப்படியே கனெக்ட் பண்ணுங்க. இவன் தான் 2 - 1. 2 - 1. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா 2 வெக்டாரையும் ஆட் பண்ணணும். எப்படி ஆட் பண்ணலாம்? ஒன்றும் கிடையாது. முதல்ல இந்த வெக்டார் போங்க. இந்த வெக்டார்ல இருந்து 2 - 1 மூவ் பண்ணுங்க. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, நல்லா பாருங்க, ஆட் பண்ண போறேன். இந்த வெக்டாரை அப்படியே தூக்க போறேன். ஆஞ்சநேயர் மலை தூக்குன மாதிரி என்ன பண்ண போறேன், இந்த வெக்டாரை அப்படியே தூக்க போறேன். இப்போ என் கையில யார் இருக்கா என் கையில? அந்த வெக்டார் இருக்கான். எந்த வெக்டாரு? 2 - 1 வெக்டார் இருக்கான். 2 - 1 வெக்டார் என்ன பண்ணிட்டேன், அப்படியே தூக்கியாச்சு. இப்போ இங்க டெய்ல் இருக்கான், இங்க டிப் இருக்கான். அப்படியே தூக்கியாச்சு. எடுத்துட்டு போறேன். இந்த டிப்ல வைக்க போறேன். ஃபர்ஸ்ட் வெக்டாருடைய டிப்ல வைக்க போறேன். அப்படி வச்சேன் அப்படின்னா அந்த வெக்டார் எங்க வரும்? இங்க வருமா? பாருங்க, இந்த வெக்டார் அப்படியே தூக்கிட்டு ஃபர்ஸ்ட் வெக்டாருடைய டிப்ல வச்சாச்சு. இப்போ இந்த வெக்டாரை மறந்துடுவோம். இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா பாருங்களேன், ஆரிஜின்ல இருந்து இந்த வெக்டாரை கனெக்ட் பண்ண போறேன். இந்த வெக்டாரு, இப்போ இந்த வெக்டார் தான் யார் எனக்கு அப்படின்னா சம். அவ்வளவுதான். இப்போ இந்த வெக்டார் யாரு பாருங்க, எக்ஸ்ல 3 ஒய்ல வந்து 2. ஸோ அப்போ 3 2. அவ்வளவுதான். நம்ம தானே பாருங்க, எக்ஸ்ல 3 ஒய்ல 2. அப்போ 3,2ன்ற வெக்டார் ஆகும். ஸோ இப்போ சம் எப்படி பண்ணணும் அப்படின்னா செகண்ட் வெக்டாரோ இல்லை ஃபர்ஸ்ட் வெக்டாரோ இதெல்லாம் தூக்கிக்கலாம். செகண்ட் வெக்டார் தூக்கிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் வெக்டாரோட டிப்ல வைக்கணும். நல்லா பார்க்கணும். தூக்கிட்டு போகும்போது டைரக்ஷனையும் மேக்னிடியூடையும் சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஓகேவா சார்? தூக்கிட்டேன் சார், கை லைட்டாக வலிக்குது, இப்படி வச்சுக்கிட்டா தப்பாயிடும். எப்படி இருக்கோ அப்படியே எடுத்துட்டு போயிட்டு அங்கே வச்சாச்சு. ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணியாச்சு. ஒரு வெக்டாரை போட்டோம். அவன் தான் யார் எனக்கு? சம் ஆஃப் 2 வெக்டார்ஸ். ஸோ அப்போ இவன் யார் பார்த்தீங்க அப்படின்னா 3,2 இல்லைன்னா 3,2 சொல்லுங்க போதும். 3, ஆகலாம் 3,2. ஓகே. இப்போ இன்னொரு சம் போடுவோமா? இப்போ பாருங்க, ஒரு வெக்டார் எடுத்துப்போம். ஈஸியாக எடுத்துப்போமா? -1 ஓகே. ஸோ அப்போ இன்னொரு வெக்டார் எடுத்துப்போம். இன்னொரு வெக்டார் என்ன எடுத்துக்கலாம்? இன்னும் பெருசாக எடுத்துக்கலாமா? 3, -2 எடுத்துக்கலாமா? 3 -2. இப்போ இவன் யார் வருவான்? என்ன பண்ணணும்? முதல்ல எடுத்து டயக்ராம் போடணும். டயக்ராம்லாம் ஒரு விஷயமா சார்? -1, சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது சார். மேட்ரிசஸ் சொல்றேன்னு சொல்லி வெக்டார்ன்றத இவ்வளோன்னு பேசிட்டு இருக்கீங்களே சார். கரெக்டாக தான் நீங்கள் சொல்லுறது. பட் மேட்ரிசஸ்னா நல்லா புரியணும் அப்படின்னா வெக்டார்ஸ் தான் நல்லா புரியணும். அதனால அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஓகே. ஸோ -1, இப்போ -1, எங்க இருக்கும்? -1 எக்ஸ் ஒய்ல 1. ஸோ அப்போ இவன் தான் யார் எனக்கு? -1, அப்படியே ஒரு ஆரோ போட்டாச்சு. இவன் யாரு? -1 ஓகே. இப்போ அடுத்த வெக்டார் யாரு? 3 -2. ஸோ 3 இங்க இருக்கான், -2 இங்க இருக்கான். ஸோ அப்போ இவன் தான் எனக்கு செகண்ட் வெக்டார். கலர் மாற்றிப்போமா? டிஃப்ரென்ஸ்க்காக வயலட் போடுவோம்.
ஸோ இவன் எனக்கு ஃபர்ஸ்ட் வெக்டாரு, இவன் எனக்கு ஃபர்ஸ்ட் வெக்டார். செகண்ட் வெக்டார் யாரு? 3 - 2. 3 - 2 இங்க இருப்பான். ஸோ இவன் தான் எனக்கு யாரு? 3 - 2. ஓகேவா? 3 - 2. ஓகே, இப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். என்ன பண்ணணும்? இந்த வெக்டார் எந்த வெக்டார்னா தூக்கலாம் நீங்க. ஓகேவா? நான் என்ன பண்ணுவேன், எப்பவுமே செகண்ட் வெக்டாரை தூக்குவேன். ஸோ அப்போ இவனை தூக்கியாச்சு. இவனை அப்படியே தூக்கிடுவோம். என் கையில இருக்கிறான். என்ன பண்ண போறேன்? இங்கே வைக்க போறேன். இந்த டிப்ல வைக்க போறேன். ஸோ அப்போ எங்க வருவான்? இங்க வருவான் பாருங்க. இங்க நிப்பானா? லைன் போடணும், கர்வ் போட்டோம் பாருங்க. ஸோ அப்போ எங்க வருவான்? அப்படியே இதை அழிச்சிருவோம். பாத்தீங்க அப்படின்னா இங்க வருவான். திருப்பி வச்சா கரெக்டா? ஆமா தானே? என்ன பண்ணிருக்கேன்? இந்த வெக்டாரை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இங்கே வச்சாச்சு. ஓகேவா? ஓகே, இப்போ ஆரிஜின்ல இருந்து இந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணுங்க. ஸோ இவன் யாரு? எக்ஸ்ல 2, ஒய்ல -1. ஸோ அப்போ இவன் வந்து யாரு? 2 - 1, 2 - 1. அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணா போதும் அப்படின்னா, செகண்ட் வெக்டாரை எடுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் வெக்டார் தலை மேல வச்சுட்டு ஆரிஜின்ல இருந்து புது வெக்டாருக்கு கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவன் தான் யார்? எனக்கு சம் ஆஃப் 2 வெக்டார்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்களேன், எனக்கு ஆன்சர் எப்படி வருது அப்படின்னா, இந்த 1ஐயும் 2வையும் ஆட் பண்ணா 3, 3யும் -1ஐயும் ஆட் பண்ணா 2. எல்லாவற்றையும் என்னால் டயக்ராம் போட்டு அங்க எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பதில் இது கொஞ்சம் ஈஸியா இருக்கு சார். அப்போ இதோட ஃபர்ஸ்ட் காம்பனண்ட்டும் இதோட ஃபர்ஸ்ட் காம்பனண்ட்டையும் ஆட் பண்ணி இங்க போட்டா போதும், இதோடைய செகண்ட் காம்பனண்ட்டையும் ஆட் பண்ணி இங்க போட்டா போதும், சேமா வருது சார். அப்போ ஜென்ரலைஸ் பண்ணிடலாமா? ஸோ அப்போ 2 டைமென்ஷன்ல எப்படி 2 வெக்டார் ஆட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ பாருங்க. அப்போ இன் ஜெனரல் அப்போ ஒரு 2 டைமென்ஷன்ல 2 வெக்டார் என்கிட்ட இருக்கு. லெட் அஸ் சே x1 ஒரு வெக்டார், y1 ஒரு வெக்டார், இன்னொரு வெக்டார் இருக்குன்னு வச்சுக்கோங்க x2 y2. ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் எப்பயுமே யார் வருவா அப்படின்னா x1 plus x2 y1 plus y2 y1 plus y2. ஓகேவா? இது ஈஸியா இருச்சா? ஓகே, இப்போ பாருங்களேன். இப்போ நீங்க கேட்கணும், நீங்க இந்த மெத்தட் ஏன் சார் ஒர்க் ஆகுது? ஒரு வெக்டார் இங்க இருந்தது, இன்னொரு வெக்டார் இங்க இருந்தது. நீங்க என்ன பண்றீங்க? இந்த வெக்டாரை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இங்கே வச்சிங்க. இப்போ ஆரிஜினுக்கும் இந்த வெக்டாருக்கும் கனெக்ட் பண்ணீங்க. அவன் தான் சம்முன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க சொன்னா நான் நம்பிடணுமா? ஏன் அது கரெக்டா ஒர்க் ஆகுது அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஆக்சுவலா என்ன சொல்லுது அப்படின்னா, 1,3க்கு வெக்டார் போங்க, அங்க இருந்து 2, -1ஓட வெக்டாரை மூவ் பண்ணுங்க அப்படின்னுது. ஓகே, இது ஏன் கரெக்ட் ஒர்க் ஆகுது அப்படின்றத பார்ப்போம். பாருங்களேன். இப்போ ஒரு வெக்டார் எடுத்துப்போம். லெட் அஸ் சே ஈஸியா எடுத்துப்போமா? ஈஸியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2, 2 எடுத்துப்போமா? ஸோ 2, 2. ஓகேவா? 2, 2 சொல்லலாம், இல்லை 2, 2 சொல்லுங்க, உங்க இஷ்டம் தான். ஓகே, இப்போ இன்னொரு எடுத்துப்போமா? இன்னொரு என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா 1 - 1 எடுத்துக்கிறேன். 1 - 1. ஓகேவா? இவன் யார் வருவான் ஆன்சரு? இப்பதான் சொன்னேன், டயக்ராம் போட்டுலாம் நீங்க போட தேவையில்ல. நீங்க என்ன பண்ணா போதும், 2வையும் 1ஐயும் ஆட் பண்ணி இங்க போடுங்க, 2வையும் -1ஐயும் ஆட் பண்ணி இங்க போடுங்க. 2 + 1 3, 2 + -1 வந்து 1. சரி, இப்போ ஜாமெட்ரிக்கலா போடுவோமா? இதை பிளாட் பண்ணுவோமா? இதெல்லாம் ஒரு டாஸ்கா சார்? 2, 2லாம் 2, 2க்கு ஒரு பாயிண்ட் இருக்கணும், ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணணும். ஏன்னா இது வெக்டார். ஏன்னா எப்படி இருக்கு? 2, 2 இப்படி இருக்கு. ஸோ அப்போ 2 எங்க இருக்கு? இங்க இருக்கு. 2, 2 எங்க இருக்கும்? இங்க இருக்கும். ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணுங்க. ஸோ வந்துட்டான். இவன் தான் யார்? எனக்கு 2, 2. அப்போ எப்படி வந்தோம் நம்ம? எக்ஸ்ல இருந்து 2, ஒய்ல இருந்து 2, எக்ஸ்ல இருந்து 2, ஒய்ல இருந்து 2. ஓகேவா? இப்போ உனக்கு டப்பா கலர் அடிப்போம். இந்த டப்பாக்கு கலர் அடிப்போம். பாருங்க, இப்படிதான் வந்தோம். ஓகேவா? இப்படிதான் வந்தோம். எக்ஸ்ல 2 போனேன், ஒய்லயும் 2 போனேன். ஏன்னா 2, 2. ஓகே, இப்போ செகண்ட் வெக்டார் எங்க வருது பாருங்க. செகண்ட் வெக்டார் 1 - 1.
இப்போ 1 - 1 எங்கே வரும்? 1, -1 இங்கே இருக்கும் கரெக்டா? எக்ஸில் 1, ஒயில் -1. அப்போ ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணுங்க. அப்போ இவன் தான். இந்த வெக்டார் எப்படி வந்தோம்? எக்ஸில் மூவ் ஆனோம், எக்ஸில் 1 மூவ் ஆனோம், ஒயில் -1 வந்தோம். ஸோ அப்போ இந்த போர்ஷன் தான் யார் எனக்கு 1, -1. இப்போ இவனுக்கும் கலர் அடிச்சிருவோம். ஓகேவா? ஓகே. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா சம் பண்ணணும். எப்படி சம் பண்ணணும்? இந்த வெக்டாரை அப்படியே அங்கே எடுத்துட்டு போயிட்டு வைக்கணும். அந்த வெக்டார் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே அங்கே வைக்கணும். வச்சோம் அப்படின்னா இவன் தான் யார் எனக்கு? 1 - 1. ஓகேவா? இப்போ இதை போய் இங்கே வச்சேன் அப்படின்னா இங்கே நிற்பானா? ஓகே, இங்கே நிற்பான். ஓகேவா? அப்போ இப்படி இருப்பான். கரெக்டா? நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? இந்த ட்ரையாங்கிள் இருக்கு பார்த்தீங்களா? இது எடுத்துட்டு போயிட்டு இங்கே வச்சாச்சு. இப்போ இவனை மறந்துடுவோம். ஓகேவா? நான் என்ன சொன்னேன்? இங்கே ஆரிஜின்ல இருந்து இந்த வெக்டாருக்கு நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா அவன் தான் சம்முன்னு சொன்னேன். அப்பதானே சொன்னேன் இந்த வெக்டார் தூக்கி போய் இங்கே வச்சாச்சு. இப்போ ஆரிஜின்ல இருந்து இந்த வெக்டார் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா அவன் தான் சம். நீங்க நம்பல, இப்போ நம்ப போறீங்க பாருங்க. இப்போ பாருங்களேன், இப்போ நான் இங்க இருந்து இங்க வரணும் அப்படின்னா எப்படி வரலாம்? நல்லா பாருங்க, 4 ஸ்டெப் பாத் இருக்கு கரெக்டா? 4 ஸ்டெப் பாத். எப்படி? 1, 2. அப்ப வந்தேன்னா இங்க நிப்பேன். இப்போ லெஃப்ட்ல 1, 2 1, 2 லெஃப்ட்ல. அப்புறம் பாருங்க 1, 2. அப்புறம் லெஃப்ட்ல 2 அடி நடங்கப்பா, 2 யூனிட்ஸ் நடங்கப்பா. அப்ப இங்க நிப்பேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டா ஒரு யூனிட். அப்புறம் எனக்கு ரைட்ல திருப்பம் ஒரு யூனிட். அப்ப இங்க வந்துடுவேன். அப்ப 4 ஸ்டெப் பார்த்து இருக்கா? 4 ஸ்டெப் பார்த்து உங்களால பார்க்க முடியுதா? பாருங்க 1, 2, 3, 4. அப்ப நான் இங்க வரணும் அப்படின்னா 4 ஸ்டெப் பார்த்துல வரேன் இந்த டயக்ராம் படி. ஓகேவா? ஓகே. எஸ் சார், இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. நீங்க இங்கேருந்து இந்த இடத்துக்கு போனோம். நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா 2 யூனிட் நடப்பா, 2 யூனிட் நடப்பா. அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் 2 யூனிட் நடப்பா. அப்புறம் ஸ்ட்ரெயிட்டா 1 நடப்பா. அப்புறம் திரும்ப ரைட் ஹேண்ட் சைடில் நடப்பா. எஸ் சார், இதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு 4 ஸ்டெப்பா போறது பதில் நான் 2 ஸ்டெப்ல போயிடுவேனே. எப்படி போவேன் சொல்லுங்க பார்க்கலாம். நான் அழகா 3 யூனிட் இங்கே நடந்து இப்படி வந்துடுவேனே. ஆமா தானே? நீங்க என்ன சொல்றீங்கன்னா 2 யூனிட் இப்படி, 2 யூனிட் இப்படி, 1 யூனிட் இப்படி, 1 யூனிட் இப்படி. நான் ஸ்ட்ரெயிட்டா 3 நடடா, அங்கேயே அப்படி திரும்பி போப்பா. சார், இந்த அட்ரஸ் எங்க சார் இருக்குது? இந்த அட்ரஸாப்பா? நீ இங்க இருக்கப்பா, நீ இங்க இருக்கும் அட்ரஸ். ஓகேவா? நீ என்ன பண்ணு, ஸ்ட்ரெயிட்டா போப்பா, லெஃப்ட் எடுப்பா, திருப்பம் ஸ்ட்ரெயிட்டா போப்பா, ரைட் எடுப்பா, வந்துரும்பா. ஓகே சார். அப்புறம் நோத்தன் கேட்கறான், சார் இந்த அட்ரஸ் எங்க சார் இருக்கு? இந்த அட்ரஸாப்பா? ஒன்றும் கிடையாது, ஒரு 2 நிமிஷம் ஸ்ட்ரெயிட்டா நடப்பா, லெஃப்ட் ஹேண்டா வந்துடும். எது ஈஸியா இருக்குது? 2ம் ஒன்று தான். அத இப்படி வரும் அட்ரஸ, இதை இப்படி வரும் அட்ரஸ், அவ்வளோதான். அந்த சுத்திட்டு வரும், இங்கே ஸ்ட்ரெயிட்டா வரும். அப்போ ஓவரால் எஃபெக்ட் சேம் தான். ஸோ அப்போ இங்கே போய் அப்படி போய் இப்படி வர்றது இஸ் சேம் ஆஸ் இப்படி போய் இப்படி வர்றது. ஸோ அப்போ திஸ் வெக்டார் இஸ் சேம் ஆஸ் சம் ஆஃப் 2 வெக்டார்ஸ். ஓகேவா? அப்போ இந்த பாயிண்ட் யாரு? வெக்டார்ன்றதுனால ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணுங்கப்பா, அவன் தான் அந்த பாயிண்ட். அப்ப நீங்க அங்க வரணும் அப்படின்னா இங்க போய் அப்படி வந்தா போதும். ஓகேவா? ஸோ அப்போ அதனாலதான் இந்த மெத்தட் அது ஒர்க் ஆகுது. ஓகேவா? ஓகே. ஸோ அப்போ 2 வெக்டார் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்? ஒரு வெக்டார் இங்க இருக்குது, இன்னொரு வெக்டார் இங்க இருக்கு. இது அப்படியே தூக்கிட்டு போய் இங்க வைங்க, ஆரிஜின்ல இருந்து இது கனெக்ட் பண்ணுங்க. அப்ப என்னோட கோஆர்டினேட்ஸ் தான் யார்? எனக்கு சம் ஆஃப் 2 வெக்டார்ஸ். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்போ பாருங்க. ஸோ அப்போ இப்போ 3 டைமென்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா? 3 டைமென்ஷனுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்? அப்போ 3 டைமென்ஷன்னா வெக்டார் எப்படி இருக்கும்? x, y, z ன்னு இருக்கும். ஸோ அப்போ இன் 3 டைமென்ஷன் அப்போ சம் ஆஃப் 2 வெக்டார்ஸ். ஸோ இப்போ x1, y1, z1ன்றது ஒரு வெக்டாரு, x2, y2,
Z2 இன்னொரு வெக்டார். ஓகேவா? அப்போ இவனோட சம் யார் வருவான்? இதே தான் அங்கேயும் ஒர்க் ஆகும். அப்போ என்ன பண்ணா போதும்? கரஸ்பாண்டிங் காம்பனண்ட் ஆட் பண்ணா போதும். ஸோ அப்போ x1 plus x2 y1 plus y2 z1 plus z2. ஓகேவா? இவன் தான் எனக்கு சம் ஆஃப் டூ வெக்டார்ஸ் இன் 3 டைமென்ஷன். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் பார்த்து முடிச்சாச்சு. அடிஷன் ஆஃப் வெக்டார்ஸ். ஓகே. இப்போ நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் பாருங்களேன். ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன். அது என்ன சார் ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷனு? ஒரு வெக்டாரை ஸ்கேல் பண்ண போறோம். என்ன சார் ஸ்கேலு? ஒரு வெக்டாரை என்லார்ஜ் ஆக்கவோ இல்லை ஷ்ரிங்க் பண்ணவோ பண்ண போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன். லெட் அஸ் சே ஒரு வெக்டார் எடுத்துப்போம். 1 ஓகே, இந்த வெக்டார் எடுத்துப்போமா? 2 1. ஓகேவா? இது எடுத்துப்போம். இது ஒரு வெக்டார். ஆமா, இது எங்க சார் இருக்கும்? ஒண்ணு கிடையாது. எக்ஸ்ல 2 ஒய்ல 1 கனெக்ட் பண்ணுங்க. ஆரிஜின்ல இருந்து அங்க போடுங்க. இவன் தான் யார் எனக்கு? 2 1ன்ற வெக்டார். வெக்டார்னு சொன்னா அப்படின்னா think of an arrow inside the coordinate system with the tail sitting at the origin. ஓகே, இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஒரு 2ன்ற நம்பரை மல்டிப்ளை பண்ண போறேன். அப்பனா அந்த வெக்டாரை ட்வைஸ் ஆக்குறேன். அப்போ ஏற்கனவே அப்ப என்ன பண்றேன்னா டைரக்ஷனை மாத்தல அந்த வெக்டாரோட லென்த்தை ட்வைஸ் ஆக்குறேன். அப்போ இந்த வெக்டார் எங்க வந்துடும்? இவன் இங்க இருக்கான். இந்த ட்வைஸ் பண்ணீங்க அப்படின்னா திருப்பி ட்வைஸ் இப்படி ஆயிடுவானா? அப்ப இங்க வந்துருவான். அப்போ அங்க வந்துருவான். ஓகே, ஸோ அப்போ இவன் யாரு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ல 4 ஒய்ல 2. ஸோ அப்போ 4 2 அவ்வளோதான். ஓகே, இப்போ அப்போ இவன் ஆன்சர் யார் வரா? எங்க இருக்கான்? 4ல நிற்கிறான், 2ல இருக்கான். ஓகே, செகண்ட் எக்ஸாம்பிள். இப்போ அதே வெக்டாரே இருக்கட்டும். இப்போ 1/2 மல்டிப்ளை பண்ணுவோம். 1/2 பண்ணுவோம். அதாவது இந்த வெக்டாரை ஆஃப் ஆக்குறேன். அப்ப 2,1 எங்க இருந்தான்? 2,1 இங்க இருக்கிறான். அப்ப நான் ஆஃப் ஆக்கணும் அப்படின்னா இவன் எங்க இருப்பான்? இங்கதான் இருப்பான். ஓகேவா? இங்கே இருப்பான். அப்ப இவன் யாரு? எக்ஸ்ல 1 ஒய்ல ஆஃப். ஸோ அப்ப இவன் யார் ஆயிடுவா? 1/2 ஆயிடுவான். கரெக்டா? பாருங்க, இங்கதான் இருப்பான். வெக்டார் ஆஃப் ஆக்கணும் அப்படின்னா இப்படி இருக்கிறது ஆஃப் ஆகிட்டேன். அப்போ இங்கதான் இருப்பான். இவன் எக்ஸ்ல 1 ஒய்ல ஆஃப். ஓகே, இப்போ இது பாருங்களேன். -2 டைம்ஸ் மைனஸ் போடுவோம். இப்போ ஓகேவா? பாருங்க, -2 × 2,1 -2 × 2,1. சார் 2 இருந்துச்சுன்னா ட்வைஸ் ஆகிடுவேன் சார். 2 இருந்ததுன்னா ட்வைஸ் ஆகிடுவேன். இந்த 1/2 1/3 இருந்துச்சுன்னா வெக்டார சின்னதா அதுன்னு அர்த்தம். இதுனா சார் -2 இருக்கு. -2 என்ன சார்? ஒன்றும் கிடையாது. முதல்ல அந்த வெக்டாரை 2 டைம்ஸ் பண்ணுங்க. 2 டைம்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா இங்க இருக்கு, ஏற்கனவே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா மைனஸ் இருந்தது அப்படின்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல மாத்தி விடுங்க. வெக்டாரை ரிவர்ஸ் டைரக்ஷன்ல மாத்தி விடுங்க. ஸோ இப்போ ரிவர்ஸ் டைரக்ஷன்ல மாத்தி விட்டீங்க அப்படின்னா 4,2 எங்க வந்துருவான்? -4, -2க்கு வந்துருவான். ஓகேவா? ஸோ அப்போ ஸ்கேலிங் அண்ட் ரிவர்சிங் எப்போ மைனஸ் இருந்தது அப்படின்னா அப்போ 2,1 முதல்ல என்ன பண்ணணும்? 2 டைம்ஸ் ஸ்கேல் பண்ணணும். ஸ்கேல் பண்ணிட்ட பிறகு என்ன பண்ணணும்? டைரக்ஷனை ரிவர்ஸ் பண்ணணும். ஸோ அப்போ இங்க வந்தீங்க அப்படின்னா இவன் எங்க வந்துருவான்? இங்க வந்துருவான். ஓகேவா? ஸோ அப்போ இவன் தான் யார் எனக்கு? இவன் யார் பார்த்தீங்க அப்படின்னா -4 -2. ஓகேவா? ஸோ அப்போ ஜென்ரலைஸ் பண்ணுவோமா? இப்போ இது பாருங்க, இன்னொரு சம் போடுவோம். இவன் யார் வரா? -4 -2 வரான். ஓகேவா? ஓகே, இப்போ இவன் யார் வருவா சொல்லுங்க பார்க்கலாம். -1 டைம்ஸ் 2, -3. இவன் யார் வருவா சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல 2, -3 வெக்டாரை பிளாட் பண்ணுங்க. இப்போ 2 இங்க இருக்கான், -3 இங்க இருக்கான். இப்போ இவன் 2, -3 இங்க வந்தீங்க அப்படின்னா
இவன் தானே 2, -3. இவன் என்ன பண்ணணும், 1 டைம்ஸ் ஆகணும். 1 டைம் என்ன பண்ணக்கூடாது, லென்த்தை சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஓகேவா? 2ன்னு இருந்ததுன்னா என்ன பண்ணிருக்கலாம், நீங்க ட்வைஸ் ஆக்கியிருப்பீங்க. 1ன்னு இருக்கிறதுனால லென்த் அப்படியே இருக்கட்டும்பா, லென்த் அப்படியே இருக்கட்டும். இங்க மைனஸ் இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம், நம்ம இதை அப்படியே தூக்கி சேஞ்ச் பண்ணி விட்டுருக்கேன் டைரக்ஷனை. ஸோ அப்போ இங்க வந்துருவான். கரெக்டா? இங்க வந்துருவான். ஸோ அப்போ இவன் யார் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ல -2, ஒய்ல 3. ஸோ அப்போ -2 இவன் 3. ஸோ அப்போ இவன் யார் எனக்கு -2 3. ஸோ அப்போ ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன் என்னது அப்படின்னா அந்த வெக்டாரை ஸ்கேல் பண்றோம். ஸ்கேல்னா என்னது, either we are enlarging or we are shrinking, or we are enlarging and changing the direction, or we are shrinking and change the direction. ஒன்னே அந்த வெக்டாரை பெருசாக்குறோம், இல்ல சின்னதாக்குறோம், இல்ல பெருசாக்கிட்டு டைரக்ஷனை மாத்துறோம், இல்ல சின்னதாக்கிட்டு டைரக்ஷனை மாத்துறோம். ஓகேவா? ஸோ இப்போ ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன்னா வெக்டாரை ஸ்கேல் பண்றோம். ஓகே, இப்போ ஜென்ரலைஸ் பண்ணுவோமா? இப்போ நல்லா பாத்தீங்க அப்படின்னா இந்த 2,1ன்ற வெக்டாரை 2 டைம்ஸ் பண்ண அப்படின்னா ஆன்சர் இது வருது. இதை ஆஃபா ஸ்கேல் பண்ண அப்படின்னா ஆன்சர் இது வருது. 2,1ன்றத -2 ஸ்கேல் பண்ண அப்படின்னா ஆன்சர் இது வருது. இப்போ நல்லா பாத்தீங்க அப்படின்னா 2 × 2 பண்ணுங்களேன் 4, 2 × 1 பண்ணுங்க 2, 1/2 × 2 பண்ணுங்க 1, 1/2 × 1 பண்ணுங்க 1/2. -2 × 2 யாரு, -4. -2 × 1 யாரு, -2. -1 × 2 யாரு, -2. -1 × -3 யாரு, 3. அப்ப என்ன பண்ணா போதும், நீங்க டயக்ராம் போட்டு கண்டுபிடிக்கிறதோட ஒண்ணும் பண்ணாதீங்க. ஒரு காம்பனண்டோடையும் அந்த ஸ்கேல் எதால பண்றீங்களோ அதை மல்டிப்ளை பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு ஆன்சரா வரும். ஸோ அப்போ இன் ஜென்ரல் இப்போ ஆல்ஃபான்ற சம் ஸ்கேலார், இட் கேன் பி எனி ரியல் நம்பர். Alpha into some vector x1 y1 is same as alpha into x1 alpha into y1 alpha into x1 alpha into y1. அவ்வளவுதான். இப்போ இதுக்காக தான் இவ்வளவு நேரம் போராடணும். அப்போ 2 டைமென்ஷன் புரிஞ்சிடுச்சா? அப்போ 3 டைமென்ஷன் என்ன பண்ணா போதும், எக்ஸ்டெண்ட் பண்ணா போதும். ஸோ அப்போ இன் 3 டைமென்ஷன் இப்போ என்கிட்ட ஒரு வெக்டார் இருக்கு x1 y1 z1. இப்போ ஆல்ஃபான்ற நம்மளால ஸ்கேல் பண்ண அப்படின்னா எனக்கு ஆன்சர் யார் வருவா, ஆல்ஃபா x1 ஆல்ஃபா y1 ஆல்ஃபா z1. and this alpha can be any real number. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஆபரேஷன் போவோமா, சப்ராக்ஷன் ஆஃப் வெக்டார்ஸ். ஓகே, முதல்ல அடிஷன் ஆஃப் வெக்டார்ஸ் பார்த்தோம், நெக்ஸ்ட் ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன் பார்த்தோம், நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா சப்ராக்ஷன் ஆஃப் வெக்டார்ஸ். என்ன பார்க்க போறோம், சப்ராக்ஷன் ஆஃப் வெக்டார்ஸ். ஓகே, சப்ராக்ஷன் ஆஃப் வெக்டார்ஸ் என்னது சார், அடிஷன் சூப்பரா புரிஞ்சிச்சு சார், ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன் பிரமாதமா புரிஞ்சுது சார், சப்ராக்ஷன் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது சார், அது மட்டும் சொல்லிடுறீங்களா? ஓகே, பாருங்களேன், ஒரு வெக்டார் எடுத்துப்போம் 2,1. ஓகேவா? பிளஸ் இன்னும் வெக்டார் எடுத்துப்போம், என்ன எடுத்துக்கலாம், 3,-1 எடுத்துப்போமா, 3,-1. சாரி, சப்ராக்ஷன்ல. ஸோ என்ன பண்ணுவோம், சப்ராக்ட் பண்ணுவோம். இப்போ ஓகேவா, சப்ராக்ட் பண்ண போறோம். ஸோ இப்போ இவன் யார் வருவா பார்க்கலாமா? ஓகே, இப்போ இந்த வெக்டாரை நான் இப்படி எழுதிக்கலாமா, 2,1 பிளஸ் -1 into 3 - 1. ஆமா தானே, மைனஸை பிளஸ் இன்டூ -1 எழுதியிருக்கேன், பிளஸ் இன்டூ -1 எழுதியாச்சு. ஓகே, முதல்ல இந்த வெக்டார் பிளாட் பண்ணுவோம். 2,1 இங்க இருக்கான், 3,-1 இருக்கான். ஸோ 2,1 எங்க இருப்பான், 2 இங்க இருக்கான், 1 இங்க இருக்கிறான். இப்போ இவன் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வெக்டார். இப்போ இவன் யார் எனக்கு 2,1. செகண்ட் வெக்டார் யாரு 3,-1. இப்போ 3 இங்க இருக்கு, -1 இங்க இருக்கு. இப்போ இவன் தான் இவன் தான் எனக்கு 3,-1. ஓகேவா? பாருங்க, இவன் தான் எனக்கு 3,-1. 3,-1. இப்போ சம்னா ஒண்ணுமே கிடையாது சார், இந்த வெக்டார் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு இங்க வச்சுட்டு ஆரிஜின்ல இருந்து அவன் கனெக்ட் பண்ணா அவன் தான் எனக்கு சம் ஆஃப் 2 வெக்டார்ஸ் சார். இப்போ சப்ராக்ஷன் எப்படி சார் பண்ணுறது, சப்ராக்ஷன் பார்த்துருவோமா? ஓகே, பாருங்களேன்,
இப்போ this vector is same as this vector. ஆமா தானே? this vector is same as this vector. இப்போ இந்த மைனஸ்ன்றது என்ன பண்ணியிருக்கேன்னா பிளஸ் இன்டூ மைனஸ் ஒன்னு போட்டிருக்கேன். அப்ப என்ன பண்ணா போதும், இந்த வெக்டாரை -1 ஸ்கேல் பண்ணிட்டு 2 வெக்டார் ஆட் பண்ணா முடிஞ்சு போச்சு. ஆமா தானே? அப்போ 3, -1 ஸ்கேல் பண்ணலாமா? ஸ்கேல் பண்ணலாம். 1 இருக்கு அப்படின்னா மேக்னிடியூட் வந்து சேமா தான் இருக்கும். மைனஸ் இருக்கு அப்போ டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும். ஸோ அப்போ இவன் எங்க வந்துருவான் அப்படின்னா இங்க வந்துருவான். கரெக்டா? இங்க வந்துருவான். ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணிருக்குன்னா 3, -1 வெக்டாரை -1 டைம் ஸ்கேல் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணா போதும், இவன் 2 வெக்டாரை ஆட் பண்ணா போதும். இப்போ ஸ்கேல் பண்ண பிறகு இவன் யாரு? இவன் ஸ்கேல் பண்ண பிறகு யாரு? இவன் 2, 1. இவன் யாரு எனக்கு? -3, 1. ஆமா தானே? ஏற்கனவே பார்த்தாச்சு. -1 to 3 பண்ணா போதும், -1 to -1 பண்ணா போதும். அப்படி இல்லைனாலும் பாருங்க, இவன் யார் எனக்கு? -3, இவன் வந்து 1. ஓகேவா? அப்ப இந்த வெக்டாரை ஸ்கேல் பண்ண பிறகு இவனையும் ஆட் பண்ணுங்க. இவனையும் ஆட் பண்ணணும். இவனையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண தான் தெரியுமே எனக்கு. எப்படின்னா வரும்? ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா பாருங்க, இந்த வெக்டாரை தூக்கிட்டு போயிட்டு அப்படியே இங்க வைங்க. அப்போ இங்க வந்துருவான். ஓகேவா? இப்போ ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணுங்க. இவன் தான் யார் எனக்கு? சம் ஆஃப் தீஸ் 2 வெக்டார்ஸ். இப்போ இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா -1, 2. -1, 2. கரெக்டா? பாருங்க, இவன் தான் யார் எனக்கு? சம் -1, 2. ஓகேவா? ஓகே. என்ன பண்ண? முதல்ல இந்த வெக்டாரையும் சப்ராக்ட் பண்ணணும். அப்போ அந்த செகண்ட் வெக்டார் என்ன பண்ணியிருக்கிறேன்? -1 ஸ்கேல் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வெக்டாரையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு இங்கே வச்சேன். ஓகேவா? ஆரிஜின்ல இருந்து கனெக்ட் பண்ணேன். அவன் தான் யார் எனக்கு? சப்ராக்ஷன் ஆஃப் 2 வெக்டார்ஸ். அப்போ சப்ராக்ஷன், அடிஷன் புரிஞ்சா சப்ராக்ஷன் புரிஞ்சிடும். ஓகேவா? அப்போ செகண்ட் வெக்டாரை மட்டும் -1 ஸ்கேல் பண்ணிட்டு 2 வெக்டார் ஆட் பண்ணா முடிஞ்சு போச்சு. அவன் தான் எனக்கு சப்ராக்ஷன் ஆஃப் 2 வெக்டார்ஸ். ஓகேவா? ஓகே. அப்போ இவன் யார்? அப்போ இன் ஜென்ரல் இவனையும் சப்ராக்ட் பண்ணா போதும், இவனையும் சப்ராக்ட் பண்ணா போதும். வந்துட்டான் ஆன்சரு. ஜெனரலைஸ் பண்ணுவோமா? இன்னொரு எக்ஸாம்பிள் போடுவோமா வேணாமா? பாருங்க. அப்ப இன் ஜெனரல் வேணாம். இன் ஜெனரல் 2 வெக்டார் x1, y1 minus x2, y2 is same as x1 minus x2, y1 minus y2. அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப அடிஷன் புரிஞ்சுச்சுன்னா சப்ராக்ஷன் புரிஞ்சிடும். அப்ப செகண்ட் வெக்டாரை -1 ஸ்கேல் பண்ணிட்டு 2 வெக்டார் ஆட் பண்ணுங்க. அவன் தான் எனக்கு சப்ராக்ஷன் ஆஃப் 2 வெக்டார்ஸ். ஓகேவா? ஓகே. ஓகே, தேங்க்யூ. இந்த லெக்சர்ல என்ன பார்த்தோம் அப்படின்னா வெக்டார்ஸ் தான் என்னன்னு பார்த்தோம். என்ன சார் மேட்ரிசஸ்ன்னு சொல்றேன்னு சொன்னீங்க, இப்போ வெக்டார்ஸ் போயிட்டீங்க. நெக்ஸ்ட் வீடியோல என்ன பார்ப்போம்? மேட்ரிசஸோட இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போம். ஏன்னா நான் வந்து மேட்ரிசஸ்னா என்னன்னு சொல்லணும் அப்படின்னா வெக்டார்ஸ் தான் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும். அதனாலதான் இந்த லெக்சர் ஃபுல்லாவே. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் வீடியோ வந்து மேட்ரிசஸோடைய ஃபுல் இன்ட்ரோடக்ஷன் பார்ப்போம். ஜாமெட்ரிக்கலா மேட்ரிசஸ் என்ன மீனிங் அப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோல பார்த்தோம் வெக்டார் நான் பார்த்தோம், அடிஷன் ஆஃப் 2 வெக்டார்ஸ் பார்த்தோம், ஸ்கேலார் மல்டிப்ளிகேஷன் பார்த்தோம், சப்ராக்ஷன் பார்த்தோம். ஓகேவா? ஸோ இந்த லெக்சரோடைய நோட்ஸை வந்து நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். குட் பை, தேங்க்யூ, பி எக்ஸைட்டட். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ? மேட்ரிசஸோடைய இன்ட்ரோடக்ஷன். ஓகேவா?